வெல்கம் டு சேராஸ் கிச்சன். நான் இப்போ செய்ய போகிறது சிந்தாமணி சிக்கன். இதுக்கு தேவையான பொருட்கள் 1/2 கிலோ சிக்கன், 10 வரமிளகாய், 1/4 கிலோ சின்ன வெங்காயம், கருவேப்பிலை ஒரு 2 கொத்து, மிளகாய் தூள் 1 டீஸ்பூன். அடுப்பு ஆன் பண்ணிக்குவோம். இந்த வெங்காயம் நம்ம மிக்சியில் போட்டு கொரகொரப்பாக அரைச்சிடுவோம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இந்த வரமிளகா நம்ம இந்த மாதிரி மிக்சியில் போட்டு 1க்கு 2 பவுடர் பண்ணி வச்சுருக்கிறோம். இதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா ஃப்ரை பண்ணணும். ஃப்ரை ஆனதும் இந்த கருவேப்பிலை போட்டுடணும். கொஞ்சம் கருவேப்பிலை கொஞ்சம் அதிகமாக போடுங்க. அப்போ தான் இந்த டிஷ் நல்லாயிருக்கும். நல்லா ஃப்ரை பண்ணணும். இந்த வரமிளகா நல்லா ஃப்ரை ஆகணும். அதுக்கு அடுத்தது இந்த 1 டீஸ்பூன் மிளகாய் தூள் வச்சுருக்கோம். அதை இதில் ஆட் பண்ணிடலாம். வேறு மல்லித்தூளோ இதில் தக்காளி எதுவுமே போட வேண்டிய அவசியம் இல்லை. இது மட்டும் போட்டால் போதும். வேறு எதுவுமே நீங்கள் ஆட் பண்ண வேண்டாம். இது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதில் நம்ம எடுத்து வச்ச சிக்கன் இதில் ஆட் பண்ணிடலாம். இது நல்லா கலந்து விட்டுக்குங்க. கலந்து விட்டுட்டு இதில் தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்குங்க. கலந்து விட்டுட்டு நம்ம இது ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். மூடி வச்சிடலாம். வாங்க ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.